Hi friends, welcome back to my channel. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? So, இன்னைக்கு என்ன vlog பண்ணிட்டு இருக்கேன்னு பாத்தீங்கன்னா how to get some baby freebies or baby welcome kit boxes from different stores. So first of all, எதுக்கு இந்த goodies யார் யார் கொடுக்குறாங்க அதை பற்றின ஒரு குயிக் இன்ஃபர்மேஷன் கொடுத்துட்றேன். ஸோ இங்கே யூஎஸில் பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய சூப்பர் ஜெயின்ஸ் லைக் வால்மார்ட் டார்கெட்லாம் பார்த்தீங்கன்னா பேபி ரெஜிஸ்ட்ரி வந்து நம்மளுக்கு கொடுப்போம். அது மாதிரி பேபி ரெஜிஸ்ட்ரி க்ரியேட் பண்ணோன்னா வெல்கம் கிட் வந்து ஒன்று கொடுப்பாங்க. ஸோ அது மாதிரி நான் ரெஜிஸ்டர் பண்ணி வச்சுருக்கேன். இந்த கூடிஸ் தான் உங்களுக்கு நான் இன்றைக்கி அன்பாக்ஸ் பண்ணி காட்ட போகிறேன். ஸோ ஹவு டு கிரியேட் பேபி ரெஜிஸ்ட்ரி அண்ட் ஹவு டு கெட் திஸ் கூடிஸ் அப்படிங்கிறதும் உங்களுக்கு நான் ஷேர் பண்ணிக்கிறேன். ஸோ ஃபர்ஸ்ட் வாட் இஸ் பேபி ரெஜிஸ்ட்ரி அதை பற்றி நான் குயிக்காக ஒரு இன்ட்ரடக்ஷன் கொடுத்துட்றேன். பேபி ரெஜிஸ்ட்ரினா இங்கே பேபி ஷவர்ஸ் எல்லோரும் பண்ணுவாங்க. ஸோ அப்போ வந்து அவங்களுக்கு தெரிஞ்ச கிஃப்ட்ஸை விட எங்களுக்கு என்ன தேவையோ லைக் வி ஆர் வெல்கமிங் அ பேபி, எங்களுக்கு இந்த ப்ராடக்ட்ஸ் தான் வேணும் அப்படின்றவங்க நம்ம ரெஜிஸ்ட்ரி க்ரியேட் பண்ணி வச்சுருவோம். அதில் கிஃப்ட் ஐட்டம்ஸ்லாம் ஆட் பண்ணி வச்சுருவோம். ஸோ வாட் எவர் த பட்ஜெட் அக்கார்டிங் டு யுவர் கிஃப்ட் ஐட்டம்ஸ் வர கெஸ்ட் எல்லாம் போய் அந்த பேபி ரெஜிஸ்ட்ரியில் இருக்கிற ஐட்டம்ஸை ஆர்டர் பண்ணி either they will bring it home or எல்லாம் ஆர்டர் பண்ணி வச்சுருவாங்க. ஸோ தட் இஸ் த பர்பஸ் ஆஃப் ஹேவிங் baby registry in US. So here shops வந்து baby registryக்கு கொடுக்குறாங்க. I mean they are opening for baby registry and few shops சூப்பர் ஸ்டோர்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா இந்த பேபி ரெஜிஸ்ட்ரிக்கு வந்து ஒரு வெல்கமிங் கிட்டா ஃபார் த மதர்ஹுட் அதுக்கு வந்து ஒரு சின்ன கிஃப்ட் மாதிரி ஒரு ஃப்ரீ கூடி பாக்ஸஸ் தராங்க. ஸோ அதுதான் நம்மளோட ஃப்ரீபீஸ். ஸோ அதை பற்றி தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். So what is the use of creating baby registry? ஒன்று goodie box. செகண்ட் பார்த்தீங்கன்னா இப்போ இந்தியன் ஃபேமிலிஸ்க்கெலாம் பார்த்தீங்கன்னா இந்த பேபி ஷவர்ஸ்க்கு இப்படி போய் கிஃப்ட் பண்ணுறது அப்படிலாம் ஒன்றும் இல்லைல்ல. ஸோ பட் நம்ம அது மாதிரி பேபி ரெஜிஸ்ட்ரி க்ரியேட் பண்ணி வச்சுக்கிட்டோன்னா they will give some added values and offers. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா டியூ டேட் கிட்ட வந்துருச்சுன்னா டார்கெட் மாதிரி ஷாப்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா எக்ஸ்ட்ரா ஆஃபர் கொடுப்பாங்க. 15% டாப் அப் பண்ணி 35% மாதிரி நிறைய பேபி ப்ராடக்ட்ஸில் நம்மளுக்கு ஆஃபர் கொடுப்பாங்க. ஸோ தட் இஸ் த ஆடட் பெனிஃபிட். ஸோ ஃபர்ஸ்ட் கூடி பேக் எங்கேருந்து வந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னா எங்களோட ஹாஸ்பிட்டலில் கொடுத்தாங்க. ஸோ வி ஆர் மேக்கிங் அ ஃபர்ஸ்ட் அப்பாயின்மெண்ட் அண்ட் கன்ஃபார்மிங் அர் பேபி. இந்த கூடி பேக் வந்து எங்கள் கைனக் ஆஃபீஸில் கொடுத்தாங்க. உள்ளே என்ன இருந்ததுன்னா பார்த்தீங்கன்னா 3 monthsக்கு தேவையான ப்ரீநாட்டல் விட்டமின் சப்ளைஸ் இருந்தது. அது வந்து நான் யூஸ் பண்ணிட்டேன், அதனால் அது வந்து நான் உங்களுக்கு காட்ட முடியல. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா லாட் ஆஃப் பேரண்டிங் டிப்ஸு அண்ட் வந்து புக்ஸ்லாம் கொடுத்துருக்காங்க, பேம்லெட்ஸ்லாம் கொடுத்துருக்காங்க. பேபி கிளினிக்கோட கைட் மாதிரி, ஸோ யார் யாரை காண்டாக்ட் பண்ண கைட் மாதிரி ஒன்று கொடுத்துருக்காங்க. பார்த்தீங்கன்னா அது இல்லாமல் ஒரு ஹக்கீஸ் வைப்ஸ் கொடுத்துருக்காங்க உள்ள. திஸ் இஸ் ஃபார் பேபி. அப்புறம் பார்த்தீங்கன்னா 2 டைப்பர் ரேஷ் க்ரீம் கொடுத்துருக்காங்க. நியூட்ரிஷன் ரெக்கமெண்டட் டைப்பர் ரேஷ் க்ரீம் கொடுத்துருக்காங்க. இது இல்லாமல் பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து 1 a day ப்ரீநாட்டல் வைட்டமின்ஸ் பார்த்தீங்கன்னா 3 monthsக்கு தேவையான சப்ளை கொடுத்துருந்தாங்க. கம்மி சாஃப்ட் ஜெல்ஸ் அண்ட் டிஃப்ரெண்ட் வெரைட்டிஸ் ஆஃப் ப்ரீநாட்டல். எனக்கு வந்து கிட்டத்தட்ட 3 months நான் அதை தான் யூஸ் பண்ணேன். ஸோ அதெல்லாம் யூஸ் பண்ணிட்டதுனால அது இல்லை. ஸோ ஃபர்ஸ்ட் கூடி பாக்ஸ் ஓப்பன் பண்ணுறப்போ ஒரு ஃபோட்டோ எடுத்திருந்தேன். ஸோ அது வந்து உங்களுக்கு நான் இப்போ அட்டாச் பண்ணுறேன். ஸோ அடுத்து நம்ம அன்பாக்ஸ் பண்ண போகிற பேபி ரெஜிஸ்ட்ரி வெல்கம் பாக்ஸ் கிட்ட என்னன்னு பார்த்தீங்கன்னா பார்த்தாலே கண்டுபிடிச்சிருப்பீங்க, அமேசான் பேபி ரெஜிஸ்ட்ரி வெல்கம் கிட் இது. ஸோ அமேசானில் நான் வந்து ஃபர்ஸ்ட் பேபி ரெஜிஸ்ட்ரி க்ரியேட் பண்ணேன். ஆக்சுவலி பேபி ரெஜிஸ்ட்ரி க்ரியேட் பண்ணுறதுக்கு முன்னே கொஞ்சம் ஐட்டம்ஸ்லாம் வாங்கிட்டோம். அதுக்கப்புறம் நானே தான் எக்ஸ்ப்ளோர் பண்ணேன். ஸோ வாட் எக்ஸாக்ட்லி இட் இஸ் அப்படின்றப்போ எக்ஸ்ப்ளோர் பண்ணி ஃபர்ஸ்ட்டு நான் க்ரியேட் பண்ண பேபி ரெஜிஸ்ட்ரி எங்கன்னு பார்த்தீங்கன்னா அமேசானில் தான். ஸோ அமேசான் சூப்பராக இருக்கும். எல்லா விதமான ப்ராடக்ட்ஸும் நம்மளுக்கு கிடைக்கும், எல்லா ரேஞ்சஸ்லேயும் கிடைக்கும். அண்ட் அதில் பேபி ரெஜிஸ்ட்ரியில் நான் ரெஜிஸ்டர் பண்ணதுக்கு எனக்கு நல்ல ஆஃபர்ஸே கிடச்சிது. ஃபார் எக்ஸாம்பிள் பேபி க்ளோத்ஸ் அண்ட் பர்த் கிளாத்ஸ்லாம் எனக்கு நல்ல ஆஃபர்ஸ் கிடச்சிது. ஸோ இதுக்குள்ளே இப்போ என்னென்ன கொடுத்துருக்காங்க இந்த பேபி பாக்ஸ்க்குள்ளே நம்ம இப்போ அன்பாக்ஸ் பண்ணி பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா டாக்டர் ப்ரவுன்ஸ் ஆன்டிகாலிக் ஃபீடிங் பாட்டில் கொடுத்துருக்காங்க. ஸோ இதான் ஃபர்ஸ்ட் ஒன் கம்ஸ் அப். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மேம்ஸில் ஒரு பேபி பாட்டில் கொடுத்துருக்காங்க. ஸோ அது மட்டும் இல்லாமல்
கேம்பஸில் இதுக்குள்ளே ஒரு கூப்பன் கூட இருக்குது. உள்ளே பார்த்தீங்கன்னா என்ன இருக்குன்னா ஒரு டைப்பரும், அதுக்கப்புறம் சென்சிட்டிவ் வைப்ஸ் பார்த்தீங்கன்னா பேக் ஆஃப் 6 இருக்குது. ஸோ இதுவும் கொடுத்துருக்காங்க உள்ள. அடுத்து பார்த்தீங்கன்னா நிறைய கூப்பான்ஸ் கொடுத்துருக்காங்க அண்ட் சாம்பிள்ஸ் கொடுத்துருக்காங்க. இது என்னன்னு பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் ஒன் வந்து நிப்பிள் பாம் கொடுத்துருக்காங்க. ஸோ திஸ் இஸ் நிப்பிள் பாம். ஸோ ரேஷஸ் எதனா வந்தால் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். அடுத்து சம் கூப்பான்ஸ் ஆன் பேபி மானிட்டர், சாம்பிள் ஆஃப் ஆக்வாஃபர் க்ரீம், பேபி ரேஷ் க்ரீம் கொடுத்துருக்காங்க சாம்பிள்ஸ். 1G கொடுத்துருக்காங்க. திஸ் இஸ் ஃப்ரம் கார்ட்டர் 1G தான் நியூபார்னுக்குலாம் போடுவோம்ல. ஸோ சூப்பராக இருக்குது, நல்லா டிசைனும் சூப்பராக இருக்குது. சிம்பிள் அனிமல்ஸ்லாம் வச்சு ஒயிட் 1G கொடுத்துருக்காங்க. சூப்பர். ஃபிலிப்ஸ் அவெண்ட்டில் பார்த்தீங்கன்னா ஒரு கிட் கொடுத்துருக்காங்க. இதுக்குள்ளே என்னென்ன இருக்குன்னா ப்ரெஸ்ட் பேட்ஸ், 2 டிஸ்போசபிள் ப்ரெஸ்ட் பேட்ஸ் இருக்குது. அவ்வளோதான் இருக்குன்னு நினைக்கிறேன். ஐ திங்க் இது என்னென்னு பார்த்தீங்கன்னா செட்டஃபில் ஃபேஸ் அண்ட் பாடி வாஷ், சும்மா சாம்பிளிங்க்கு ஒரு 20 ml சாம்பிள் கொடுத்துருக்காங்க. இட்ஸ் வெரி யூஸ்ஃபுல். ஏன்னா we are planning to buy Cetaphil baby shampoo only, so this will be very useful. And இன்னொன்று பார்த்தீங்கன்னா அவினோ பேபி லோஷன். மேக்ஸிமம் எல்லாருமே அவினோ தான் யூஸ் பண்ணுவோம் பேபி லோஷனுக்கு. ஐ திங்க் திஸ் வில் ஆல்சோ வில் பி அ யூஸ்ஃபுல் சாம்பிள். ஸோ அவ்வளோதாங்க. திஸ் இஸ் ஆல் ஐ காட் ஃபார் மை பேபி ரெஜிஸ்ட்ரி வெல்கம் கிட் ஃப்ரம் அமேசான். இதை பார்த்தீங்கன்னா நான் என்ன பேபி கூடி பாக்ஸ் ஓப்பன் பண்ண போகிறேன்னு பார்த்தீங்கன்னா வால்மார்ட்டில் நம்ம வாங்காமல் இருக்கவே மாட்டோம். அஃப்கோர்ஸ் இங்கே இருந்தால் வால்மார்ட் இஸ் டு கோ ஷாப். ஆஸ் யூஷுவல் பேபி ரெஜிஸ்ட்ரி நான் வால்மார்ட்லேயும் க்ரியேட் பண்ணியிருக்கேன். பேபி ரெஜிஸ்ட்ரியில் க்ரியேட் பண்ணி ஐ காட் லாட் ஆஃப் குட் ப்ராடக்ட்ஸ் வித் குட் ஆசம் ஆஃபர்ஸ் ஆல்சோ. மை பேபி ராக்கர், அப்புறம் பாத் டப், அதெல்லாம் வந்து வால்மார்ட்டில் தான் நான் வாங்கினேன். ஸோ இது பார்த்தீங்கன்னா பேபி ரெஜிஸ்ட்ரி க்ரியேட் பண்ணிவிட்டு ஸோ வி ஹாவ் டு ப்ரொவைட் தட் லிங்க் இன் ஒரு இடத்துல வால்மார்ட்டில் அங்கே போனாலே உங்கள் ஸ்டெப்ஸ் கொடுத்துருப்பாங்க. அங்கே ஜஸ்ட் பேபி ரெஜிஸ்ட்ரி க்ரியேட் பண்ணிவிட்டு அந்த லிங்க் அங்கே ப்ரொவைட் பண்ணிட்டாலே போதும். உங்கள் அட்ரஸ் கொடுத்துட்டிங்கன்னா வில் ப்ரொவைட் திஸ் பேபி ரெஜிஸ்ட்ரி வெல்கம் பாக்ஸ் டு யுவர் ஹோம் இட் செல்ஃப். இது எனக்கு வந்து பார்த்துட்டா ஹோம் டெலிவரி. இது வந்து எனக்கு வந்து 6 வீக்ஸில் வந்துருச்சு. அமேசான் பேபி ரெஜிஸ்ட்ரி வெல்கம் கிட்டும் பார்த்தீங்கன்னா டெலிவரி ஹோம் டெலிவரி. ஆனால் நீங்கள் அமேசான் பேபி கிட் ரிசீவ் பண்ணணும்னா யூ ஹாவ் டு பர்ச்சேஸ் எனி ஆஃப் மினிமம் $10 ப்ராடக்ட் வந்து நீங்கள் பேபி ரெஜிஸ்ட்ரியில் இருக்க ஐட்டமை நீங்கள் ஆர்டர் பண்ணிட்டீங்கன்னா யூ வில் பி எலிஜிபிள் ஃபார் தட் கிட். ஸோ அது மட்டும் நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிட்டீங்கன்னா உங்கள் வீட்டுக்கே வந்து அவங்க டெலிவரி பண்ணிடுவாங்க. ஸோ வித்தின் 2 வீக்ஸ் எனக்கு வந்து அமேசான் கிடச்சிருச்சு. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா 6 வீக்ஸ் ஆச்சு வால்மார்ட் பேபி ரெஜிஸ்ட்ரி வெல்கம் கிட். ஸோ இதுக்குள்ளே என்ன இருக்குதுன்னு உங்களுக்கு காட்டுறேன். பாக்ஸே சூப்பராக இருக்குது. ஸோ ஐ ஓப்பன் இட் அண்ட் ஐ ஷோ யூ. படைன் பார்க்கவே சூப்பராக இருக்குது. ஸோ என்ன இருக்குதுன்னு காட்டுறேங்க. ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா இது வந்து அயன் சப்ளிமெண்ட் குக்கீஸ் ஃபார் மாமாஸ். பிரெஸ்ட் ஃபீட் பண்ணுற மாம்ஸுக்கு இந்த மாதிரி சாக்கோ சிப் குக்கீஸ்லாம் வந்து சாப்பிட்டா நல்லாயிருக்கும். இட் வில் கிவ் மோர் அயன் அண்ட் சஃபிஷியன்ட் விட்டமின்ஸ் ஃபார் த பிரெஸ்ட் ஃபீடிங் நியூ மாம். ஸோ இது ஒரு சின்ன பேக் கொடுத்துருக்காங்க. அப்புறம் பார்த்துட்டிங்கன்னா மேம் ஃபீடிங் பாட்டில் கொடுத்துருக்காங்க. அப்புறம் இவங்க பார்த்தீங்கன்னா வால்மார்ட்டில் பார்த்தீங்கன்னா சிப்லாக்ல ஒரு சின்ன பாக்ஸ் இருக்குது. ஸோ வென்எவர் யூ ஆர் ட்ராவலிங் அவுட் ஆர் சம்திங் கொஞ்சம் ஸ்நாக் மாதிரி நம்ம வச்சுக்கணும். ஏன்னா ஃபீட் பண்ணுற மாமுக்கு வந்து எதனா க்ரன்ச் பண்ணிகிட்டே இருக்கணும் இல்லையா, அதுக்கு வந்து ஜிப்லாக்ல இருந்து ஒரு சின்ன டப்பா. இது என்னன்னு பார்த்தீங்கன்னா டவ் ட்ரை ஷாம்பூ. ஸோ யூ டோன்ட் வாண்ட் டு வாஷ் யுவர் ஹேர். ஏன்னா மெஸ்ஸி மாமாவாக இருப்போம் நியூ மாம்ஸ். ஸோ யூ கேன் ஸ்ப்ரே இட் அரவுண்ட் த ஹேர் அண்ட் கோ. இது கண்டிப்பாக தேவைப்படும்னு நினைக்கிறேன். let's see. அடுத்து பார்த்தீங்கன்னா ஹக்கீஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ இட் ஹேஸ் 3 டைப்பர்ஸ் இருக்கு உள்ள. ஸோ இந்த சின்ன கிட் கொடுத்துருக்காங்க. ஹக்கீஸில் இருந்து நாப்பீஸ் கொடுத்துருக்காங்க. along with that there is one coupon also I guess. அடுத்து this is for baby.
பேபிக்கு வந்து நம்ம ஃபுட்டு ஆரம்பித்தோன்னா யூ கேன் ட்ரை திஸ் ஓட் மில். அதுக்கு சாம்பிள் வந்து கெப்பர் ப்ராடக்ட் ஓட் மில் சாம்பிள் கொடுத்துருக்காங்க. திஸ் இஸ் ஃபார் பேபிக்கு ஃபுட்டு நம்ம சாலிட் ஸ்டார்ட் பண்ணுறப்ப we can try it out. I heard கெப்பர்ஸ் ப்ராடக்ட்ஸ்லாம் சூப்பராக இருக்கும்னு நான் கேள்விப்பட்டேன். ஸோ தட் வில் பி யூஸ்ஃபுல் ஆல்சோ. அடுத்து பார்த்தீங்கன்னா ஜான்சன் பேபி வாஷ் அண்ட் ஷாம்பூ சின்னது 20 ml 25 ml சாம்பிளிங் கொடுத்துருக்காங்க. அடுத்து நேனோ பேபிலேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு கிட் கொடுத்துருக்காங்க. இதில் என்னென்ன இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா டு கோ பேக் கிட், நம்மளோட பேக்கில் ஹாஸ்பிட்டல் பேக்கில் போட்டுக்கலாம். ஸோ while doing nursing and all it will be useful. This is a sample of live clean wash shampoo, baby wash and shampoo. அதுக்கப்புறம் பேபி லோஷன் கொடுத்துருக்காங்க. I don't think I will be using all the samples, but live clean also நல்ல பிராண்டு. ஸோ அதோட கூப்பான்ஸும் இருக்குன்னு நினைக்கிறேன். இதில் கூப்பானும் இருக்குது, ஜஸ்ட் அ சாம்பிளும் இருக்குது. ஹார்ட் செட், வால்மார்ட் பேபி கார்ட் செட். ஓப்பன் பண்ணுறப்ப கிழிச்சிட்டேன். ஸோ வாட் வி ஹேவ் இன்சைட் இஸ் நைஸ். ஸோ கார்ட் செட், எவ்ரி மைல்ஸ்டோனுக்கு கார்ட் செட் கொடுத்துருக்காங்க. இங்கே 1 month old அண்ட் 2 month old, இதே மாதிரி 5 month old, எல்லா மந்த்துக்கும் வந்து மைல்ஸ்டோன் கார்டு கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் வாவ் 12 months வரைக்கும் கார்ட்ஸ் இருக்குது இதில். அது இல்லாமல் பின்னாடி பார்த்தீங்கன்னா ஒரு ப்ராடக்ட்டுக்கும் பார்த்தீங்கன்னா கூப்பான்ஸ் கொடுத்துருக்காங்க. இது எல்லாமே கூப்பான்ஸ் உள்ளே இருக்குது. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா பேபி மானிட்டர் இருக்குது. அது மாதிரி ஒன்றுத்துக்கு ஒரு கூப்பான் கொடுத்துருக்காங்க. இது எல்லாமே யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ தட்ஸ் அ கிரேட் திங். அதுக்கப்புறம் இங்கேயும் ஒரு ஆக்வாஃபர் பேபி ரேஷ் க்ரீம் சாம்பிள் கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் இது ஒரு கூப்பான், ஹக்கீஸ் வைப்ஸுக்கு ஒரு கூப்பான் கொடுத்துருக்காங்க. அடுத்து கிரைப் வாட்டர் சாம்பிள் ஒன்று கொடுத்துருக்காங்க. சிமிலாக்லேருந்து அனதர் கூப்பான் அண்ட் கைட் மாதிரி ஒன்று கொடுத்துருக்காங்க. ஸோ தட்ஸ் இட். வால்மார்ட் பேபி ரெஜிஸ்ட்ரி வெல்கம் கிட்டில் தீஸ் ஆர் த திங்ஸ் வி காட். ஸோ கிரியேட்டிங் அ பேபி ரெஜிஸ்ட்ரி இன் வால்மார்ட் இஸ் வெரி இம்பார்ட்டண்ட். ஏன்னா பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு நிறைய ஆஃபர்ஸ் வால்மார்ட்லேருந்து கிடைக்கும். அண்ட் வால்மார்ட்டில் பார்த்தீங்கன்னாலும் நிறைய ப்ராடக்ட்ஸ் இருக்கும். ஃப்ரம் டிஃப்ரெண்ட் ப்ரைஸஸ் அண்ட் டிஃப்ரெண்ட் ப்ராடக்ட்ஸ் எல்லாமே வால்மார்ட் ஆன்லைனில் கிடைக்கும். ஸோ கிரியேட்டிங் எ பேபி ரெஜிஸ்ட்ரி வில் ஆல்வேஸ் ஹெல்ப்ஃபுல் ஃபார் கெட்டிங் திஸ் கைண்ட் ஆஃப் goodie boxes and also lot of offers. எனக்கு ரொம்ப ஃபேவரேட்டான பேபி ரெஜிஸ்ட்ரி வெல்கம் கிட் உங்களுக்கு நான் ஓப்பன் பண்ணி காட்ட போகிறேன். அது என்ன ஷாப்துன்னு பார்த்தீங்கன்னா டார்கெட். இது டைங் I gave it in a nice bag actually. எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது இந்த goodie box or a goodie bag. அண்ட் இது வந்து ஸ்டோர் பிக்கப். நான் வந்து பேபி ரெஜிஸ்ட்ரி ஆன்லைனில் க்ரியேட் பண்ணிவிட்டு அதை ஜென்ரேட் பண்ணிவிட்டு நான் ஸ்டோர்ஸில் போய் கேட்டேன். அதுக்கு வந்து எனக்கு இந்த வெல்கம் பேக் கொடுத்தாங்க. டார்கெட்டில் பார்த்தீங்கன்னா ஆஸ் ஐ டோல்ட் என்ன பெனிஃபிட் இருக்கும் இந்த ஃபார் பேபி ரெஜிஸ்ட்ரின்னு பார்த்தீங்கன்னா அஃப்கோர்ஸ் பிக் கூடி பேக். அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா பேபி ரெஜிஸ்ட்ரி லிஸ்ட் இருக்கு இல்லையா, அதில் வாங்காத ஐட்டம்ஸ் வென் எவர் இட் இஸ் நெக்ஸ்ட் டு இயர் டியூ டேட் அது மேலெலாம் பார்த்தீங்கன்னா எக்ஸ்ட்ரா 15% ஆஃபர்ஸ்லாம் கொடுக்குறாங்க. இட்ஸ் அ வெரி குட் டீல் வித் டார்கெட். ஸோ பேபி ரெஜிஸ்ட்ரி க்ரியேட் பண்ணுறதுக்கும் எனக்கு வந்து நிறைய பெனிஃபிட்ஸ் இருந்தது அலாங் வித் திஸ் கூடி பேக். ஸோ எனக்கு இது ரொம்ப பிடிச்ச கூடி பேக். ஏன்னு பார்த்தீங்கன்னா அதில் நிறைய ஐட்டம்ஸ் கொடுத்துருக்காங்க. நான் உங்களுக்கு இப்போ அன்பாக்ஸ் பண்ணி காட்டுறேன். ஸோ ஃபர்ஸ்ட் கம்ஸ் இஸ் திஸ் ஹக்கீஸ் 3 diapers பேக் ஒன்று க்யூட்டாக கொடுத்துருக்காங்க. ஸோ திஸ் இஸ் த ஃபர்ஸ்ட் திங் ஐ காட் இட் அவுட் ஆஃப் திஸ் பேக். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா இவங்களும் டாக்டர் ப்ரௌன்ஸ்லேருந்து ஒரு சூப்பர் ஃபீடிங் பாட்டில் கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் ஐ திங்க் ஐ கேன் யூஸ் இட் ஆஃப்டர் 3 months ஆர் சம்திங். சூப்பர். ஃபிலிப்ஸ் அவெண்ட் ஃபீடிங் பாட்டில் கொடுத்துருக்காங்க. இது ஆன்டிகாலிக். ஆக்சுவலி திஸ் இஸ் த பெஸ்ட் பிராண்ட் டு ஹாவ் அ ஃபீடிங் பாட்டில். டாக்டர் ரெக்கமெண்டட் பிராண்ட் இது. சூப்பர் பாட்டில் இது. சிங்கிள் பேக்கெட் பார்த்தீங்கன்னா $9 கிட்ட வரும். இது நம்மளுக்கு இந்த மாதிரி கூடி பேக்கில் கொடுத்தது ஹாப்பியாக தான் இருக்குது. ஸோ ஐம் நாட் கோயிங் டு பை
lot of feeding bottles anymore. பாத்தீங்கன்னா இன்னொரு feeding bottle கொடுத்திருக்காங்க. இது மேம்ஸ்ல இருந்து. ஸோ கிட்டத்தட்ட 3 பாட்டில் கொடுத்துருக்காங்க. மேம்ஸ் ஒன்று, டாக்டர் ப்ரவுன் ஒன்று, அதுக்கப்புறம் ஃபிலிப்ஸ் அவெண்ட் 3 ஃபீடிங் பாட்டில். ஐ காட் இட் ஃப்ரம் டார்கெட். வாவ், சூப்பர். அடுத்து இவங்களும் ஒரு பேம்பர்ஸ் கிட் கொடுத்துருக்காங்க. கூப்பான் இன்சைட். ஸோ கூப்பான் உள்ளே கொடுத்துருக்காங்க. இவங்களும் பார்த்தீங்கன்னா ஒரு சிங்கிள் டைப்பர் பேம்பர்ஸ், ஒரு சிங்கிள் டைப்பர் உள்ளே இருக்குது. அதுக்கப்புறம் சென்சிட்டிவ் பேபி வைப்ஸ் 6 நம்பர்ஸ் இருக்கிற சென்சிட்டிவ் பேபி வைப்ஸ் பேக்கெட் இருக்குது. ஸோ இது நல்லா பேக்டாக இருக்கவே ஐ ஜஸ்ட் டோன்ட் வாண்ட் டு ஓப்பன் இட். நெக்ஸ்ட் கம்ஸ் அப் ஆன் Similac Strong Moms Reward Electrolyte Powder. This is for moms. So once we start feeding நம்மளுக்கு நிறைய எனர்ஜி வேணும் இல்லையா, அது சப்ளிமெண்ட்டுக்கு வந்து இப்போ பார்த்தீங்கன்னா பீடியாலைட் எலக்ட்ரோலைட் பவுடர் இருக்குது. ஸோ அதோட சாம்பிள் ஒன்று கொடுத்துருக்காங்க. ஹானஸ்ட் பேபி வைப்ஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ ஹானஸ்ட் நல்ல பிராண்ட் அண்ட் 10 வைப்ஸ் இருக்குது இதில். வா, வாட்டர் வைப்ஸ். இதில் எத்தனை வைப்ஸ் இருக்குது? 10 வைப்ஸ். நிறைய வைப்ஸ் கொடுத்துருக்காங்க டார்கெட்டில். இது வந்து 2 breast milk storage bags அண்ட் 2 disposable nursing pad கொடுத்துருக்காங்க. லான்சினோ அப்படிங்கிற ஒரு பிராண்ட்லேருந்து. இவங்களும் பார்த்தீங்கன்னா ஆக்வாஃபர் சாம்பிள் ஒன்று கொடுத்துருக்காங்க. பேபி ரேஷ் க்ரீம். அடுத்து பார்த்தீங்கன்னா திஸ் இஸ் ஆல் அபவுட் பேபி ரெஜிஸ்ட்ரி இன் டார்கெட். இட்ஸ் கம்மிங் அப் பேபி பம் கோகனட் பாம். ஸோ இதுவும் வந்து டைப்பர் ரேஷ். இது ஆக்சுவலி சூப்பர் காஸ்ட்லி, சூப்பர் ரேஷ் க்ரீம் ஆக்சுவலி. கைண்ட் ஆஃப் மாய்ஸ்சரைசர் பேபி பம். சூப்பர். தே கேவ் அஸ் லைக் 28 grams worth சாம்பிள். இதெல்லாம் அழகாக நம்ம டைப்பர் பேக்கில் வச்சுட்டு இருக்கலாம் எனக்கு வெளியே போகிறப்போ. நெக்ஸ்ட் கம்ஸ் இங்கேயும் பார்த்தீங்கன்னா அவினோ பேபி லோஷன். கிட்டத்தட்ட ஒரு 29 ml சாம்பிள் கொடுத்துருக்காங்க. கண்டிப்பாக திஸ் வில் பி வெரி யூஸ்ஃபுல். ஏன்னா நான் அவினோ தான் பிளான் பண்ணிகிட்ருக்கேன். இது பார்த்தீங்கன்னா பூகி வைப்ஸ் ஒன்று கொடுத்துருக்காங்க. திஸ் இஸ் ஆல்சோ வெரி நேச்சுரல் அண்ட் நோ ஆடட் பர்ஃப்யூம். ஸோ இட் இஸ் வெரி காஸ்ட்லி. அலாங் வித் தட் $1 கூப்பனும் இருக்குது. ஸோ திஸ் ஹேவ் ஒன்லி 1 wipe because it's very costly. ஃபைனலாக திஸ் இஸ் ஃபார் மாமா ஸ்ட்ரெச் மார்க்ஸ் லோஷன் இது. ஸோ திஸ் இஸ் ஃபார் அஸ். கிட்டத்தட்ட 20 ml சாம்பிள் கொடுத்துருக்காங்க. ஸோ தட்ஸ் இட். ஆக்சுவலி பார்த்திங்கன்னா நிறைய கொடுத்துருக்காங்க டார்கெட்டில். இட்ஸ் $80 worth வெல்கம் கிட் கொடுத்துருக்காங்க. இது சூப்பர் பேக் ஆக்சுவலி. எனக்கு அவுட் ஆஃப் ஆல் திஸ் வெல்கம் கிட் எனக்கு டார்கெட் தான் ரொம்ப பிடிக்கும். இட்ஸ் ஆஃப் ஃப்ரீ காஸ்ட். இது வரைக்கும் காமிச்சது எல்லாமே ஃப்ரீ ஆஃப் காஸ்ட். ஸோ நோ நத்திங் டு பே. அடுத்தது பார்த்தீங்கன்னா ஃபைனல் பேபி கூடி பேக் ஓப்பன் பண்ணி காட்ட போகிறேன். திஸ் இஸ் ஃப்ரம் மை ஃபேவரட் ஷாப். பட் வந்து கூடி பேக் இஸ் ஓகே ஒன்லி. எங்கேருந்து பார்த்தீங்கன்னா பை பேபியிலேருந்து இந்த கூடி பேக் எனக்கு வந்ததில்லை, போய் வாங்கினேன். ஸோ இதுவும் பார்த்தீங்கன்னா பேபி ரெஜிஸ்ட்ரி க்ரியேட் பண்ணிவிட்டு நான் வந்து எனக்கு கூடி பேக் வேணும்னு சொல்லி ஸ்டோர் பிக்கப் போய் பண்ணிக்கிட்டேன் நான். ஸோ டார்கெட் அண்ட் பை பேபி மட்டும் ஸ்டோர் பிக்கப். அமேசான் அண்ட் வந்து வால்மார்ட் பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து ஹோம் டெலிவர் பண்ணாங்க. ஸோ திஸ் இஸ் ஆல்சோ இன்ட்ரெஸ்டிங் பேக். பட் டார்கெட் அளவுக்கு இல்லை. பட் பை பேபி ஹேவ் சூப்பர் ரேஞ்ச் ஆஃப் ப்ராடக்ட்ஸ், சூப்பர் ஆஃபர்ஸ். எங்களோட பெரிய பெரிய ஸ்டஃப்ஸ்லாம், எங்கள் பேபிக்கு தேவையான பெரிய பெரிய ஸ்டஃப்ஸ்லாம் லைக் ஸ்ட்ராலர் அண்ட் பேபி பேஸ்கெட், பேசினெட் எல்லாம் வந்து நாங்கள் பை பேபியில் தான் வாங்கினோம். பேபி ரெஜிஸ்ட்ரியில் போட்டதுக்கப்புறமும் எங்களுக்கு நிறைய ஆஃபர்ஸ் வந்திருந்தது. ஸோ ஐ திங்க் பை பேபி இஸ் வெரி குட் டு பை பேபி ப்ராடக்ட். இப்போது நம்ம அந்த வெல்கம் கிட், பேபி வெல்கம் கிட்டில் என்னென்ன கொடுத்துருக்காங்க நம்ம பார்க்கலாம். வா, ஃபர்ஸ்ட் கம்ஸ் மை ஃபேவரட் ஃபீடிங் பாட்டில். ஐ டோன்ட் நோ ஃபீடிங் பாட்டில் யூஸ் பண்ணுவேன்னா என்னன்னு தெரியல. பட் திஸ் இஸ் வெரி குட். ஃபிலிப்ஸ் அவெண்ட் ஃபீடிங் பாட்டில் கொடுத்துருக்காங்க. ஆன்டிகாலிக் பாட்டில். வெரி வெரி ஃபைன், வெரி குட். அடுத்து பார்த்தீங்கன்னா அகெயின் அவெண்ட்டில் கொடுத்துருக்காங்க. ஃபிலிப்ஸ் அவெண்ட். இது என்ன ப்ராடக்ட்னு பார்த்தீங்கன்னா நேச்சுரல் பாட்டில். போத் ஆர் வெரி குட். சூப்பர். நூடுல் அண்ட் போ இதில் இருந்து
நியூபார்ன் ஷாம்பு வாஷ் அண்ட் லோஷனுக்கு வந்து சாம்பிள் கொடுத்துருக்காங்க. மானிட்டருக்கு ஒரு கூப்பன், அதுக்கப்புறம் ரெஜிஸ்ட்ரி கைட், போய் எதெல்லாம் ஆர்டர் பண்ணலாம் அப்படிங்கிற எல்லாமே டீட்டெயில்ஸ் இதில் கொடுத்துருக்காங்க. எவ்ரி திங் இஸ் தேர். நாங்கள் பை ஷாப்புக்கு போனோம், பை பேபி ஷாப்புக்கு போனோம். அமேசிங், சூப்பராக இருக்குது ப்ராடக்ட்ஸ்லாம். நிறைய கூப்பன்ஸ் இருக்குது, லாட் ஆஃப் கூப்பன்ஸ். பை பேபி, டேப்பிள், ரெஜிஸ்ட்ரி என்றால் பேபி ஆன் போர்ட் ஸ்டிக்கர் ஃப்ரம் பை பேபி. ஸோ காரில் இந்த ஸ்டிக்கர் போட்டுக்கலாம் நம்ம, வெரி யூஸ்ஃபுல்லாக. இவங்களும் பார்த்தீங்கன்னா ஸ்ட்ரெச் மார்க்ஸ் லோஷன் ஒன்று கொடுத்துருக்காங்க, சாம்பிள், சேம் அமௌண்ட் சாம்பிள் 20 ml சாம்பிள் கொடுத்துருக்காங்க. வாவ். மஸ்டலா கிளன்சிங் வாட்டர், திஸ் இஸ் ஃபார் பேபி. இப்போ நம்ம வெளியே எங்கன்னா போனோம்னா ஒரு வாட்டர் வேணும், கிளன்சிங் வாட்டர் வேணும்னா we can make use of this to wipe or something. நல்ல பேக்கிங்கில் கொடுத்துருக்காங்க. ஸ்கின் கேர், திஸ் இஸ் ஃபார் அதான் பேபி ஸ்கின்னுக்கு. 2 பூகி வைப்ஸ் கொடுத்துருக்காங்க வித் கூப்பான்ஸ் அட் த பேக். ஸோ 2 பூகி வைப்ஸ். இது நேச்சுரல் வைப்ஸ் வித்தவுட் பெர்ஃப்யூம். ஸோ வாட்டர் வைப்ஸ் யூஸ் பண்ணுறதா இருந்தால் பூகி வைப்ஸ் யூஸ் பண்ணிக்கலாம். திஸ் இஸ் சூப்பர் குட். அக்வாஃபேரில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 10 grams வர்த் சாம்பிள் கொடுத்துருக்காங்க. ஐ லவ் திஸ் பிராண்ட் ஆக்சுவலி. இது பேபி ரேஷ்க்கு சூப்பராக இருக்கும்னு சொல்லியிருக்காங்க. ஸோ வச்சிருக்க சாம்பிள்ஸ்லாம் ஐ திங்க் ஐ மே யூஸ் இட் ஃபார் அக்வாஃபேர். அடுத்து பார்த்தீங்கன்னா இவங்களும் ஒரு கிரைப் வாட்டர் சாம்பிள் கொடுத்துருக்காங்க. தட்ஸ் இட். திஸ் இஸ் த குடி பேக் ஐ காட் இட் ஃப்ரம் பை பேபி. பை பேபி. இப்போ பார்த்திங்கன்னா நான் என்ஃபேமில் அண்ட் சிமிலாக் வெப்சைட்டில் போய் ரிஜிஸ்டர் பண்ணேன் ரிவார்ட் ப்ரோக்ராமுக்கு. அதுக்கு பார்த்திங்கன்னா குடி பாக்ஸ், இது மாதிரி சாம்பிள் பாக்ஸ் வீட்டுக்கு அனுப்பிச்சிருக்காங்க. இது பார்த்திங்கன்னா நான் ஷூட் பண்ணதுக்கப்புறம் வந்ததுனால தனியாக நான் எடுத்திருக்கேன். ஸோ இந்த பாக்ஸ் ஓப்பன் பண்ணால் இது மாதிரி நிறையா கூப்பன்ஸ், அதுக்கப்புறம் ப்ராடக்ட் டீட்டெயில்ஸ், அதுக்கப்புறம் இது மாதிரி பார்த்திங்கன்னா கொடுத்துருந்தாங்க. இங்கே பார்த்திங்கன்னா 2 செட் ஆஃப் ப்ராடக்ட், இன்ஃபேண்ட் ஃபார்முலா ப்ராடக்ட்டு 4 சாஷெட்ஸாக கொடுத்துருந்தாங்க. ஸோ இது என்ஃபேமிலேருந்து வந்திருந்தது. இதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா சிமிலாக்லேயே நான் ரிவார்ட் ப்ரோக்ராம்ஸில் ரெஜிஸ்டர் பண்ணியிருந்தேன். அதுக்கும் பார்த்திங்கன்னா வெல்கமிங் கிட் மாதிரி இது கொடுத்துருக்காங்க. ஸோ இதுக்குள்ளே பார்த்திங்கன்னா 3 ஃபுல் பாக்ஸஸ் கொடுத்துருக்காங்க அலாங் வித் சம் வவுச்சர்ஸ். லாட் ஆஃப் கூப்பன்ஸ் கொடுத்துருக்காங்க அண்ட் என்ஃபேமில் ரிவார்ட் ப்ரோக்ராம்ஸ் பற்றின டீட்டெயில்ஸ் அண்ட் இவங்களும் கூப்பன்ஸ் கொடுத்துருக்காங்க. உள்ள பார்த்திங்கன்னா 3 ஃபுல் பாக்ஸஸ் ஆஃப் சாம்பிள் இருக்குது. எவ்ரி ஒன் இஸ் ஒர்த் ஆஃப் 1 LB. ஸோ these are all the benefits and sample goodie box I got from Similac and Enfamil for baby formula. ரெஜிஸ்ட்ரி பண்ணி வாங்கின குடி பாக்ஸஸ் அண்ட் குடி பேக்ஸ்லாம் பார்த்தீங்களா, சாம்பிள்ஸ்லாம் சூப்பராக இருக்கும். நீங்களும் இஃப் யூ ஆர் எக்ஸ்பெக்டிங் யுவர் பேபி கிரியேட் அ பேபி ரெஜிஸ்ட்ரி இன் டிஃப்ரெண்ட் ஷாப்ஸ். இதையும் தாண்டி நிறைய ஷாப்ஸ்லாம் இருக்குது, லைக் பேபி லிஸ்ட், ஐ திங்க் எஸ் பேபி லிஸ்ட் இருக்குது. அப்புறம் நியூபின்னு ஒரு லிஸ்ட் இருக்குது ஃபார் பேபி ரெஜிஸ்ட்ரி. அவங்களும் வந்து குடி பாக்ஸ் கொடுக்குறாங்க, பட் அவங்களாம் வந்து ஷிப்பிங்க்கு பே பண்ணணும். பட் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா அப்சல்யூட்லி ஃப்ரீ. ஸோ இதனால் என்ன யூஸ்ன்னு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு கொஞ்சம் சாம்பிள்ஸ் கிடைக்கும். நாட் மச் பிக் டிஃப்ரென்ஸ், பட் இட்ஸ் ஓகே, நம்மளுக்கு ஒரு ஐடியா கிடைக்கும். அண்ட் கிரியேட்டிங் எ பேபி ரெஜிஸ்ட்ரி வில் கிவ் யூ லாட் ஆஃப் ஒரு ஐடியா இருக்கும்னு நினைக்கிறேன். ஹோப் யூ கைஸ் ஆல்சோ கிரியேட் a பேபி ரெஜிஸ்ட்ரி அண்ட் கெட் சம் goodies அண்ட் கெட் சம் ஆஃபர்ஸ். ஸோ இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான டாப்பிக்கில் உங்களை நான் திருப்பி மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் பை பை ஃப்ரம் ரூமி.